ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரசூல் சன்சார் சேனல். குவைத்தி இன்றைய சில முக்கிய செய்திகளை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மேலும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வெளிநாட்டவர்கள் குவைத்துக்குள் திரும்புவது குறித்து அனுமதிக்க 3 கட்டமாக உள்துறை அமைச்சகம் சமர்ப்பித்துள்ளது. முதல் கட்டமாக மருத்துவர்கள், செவிலியர்கள், நீதிபதிகள், அரசு வக்கீல்கள், அலுவலக உறுப்பினர்கள் மற்றும் ஆசிரியர்கள் திரும்பி வரவும். இரண்டாம் கட்டத்தில் குவைத்தில் வசிக்கும் குடும்பங்கள் உள்ளவர்கள், குடும்ப விசாவில் உள்ளவர்கள், 18வது விசாவின் கீழ் குடியிருப்பு அனுமதி பெற்ற குடும்பத் தலைவர்கள், மனைவி, குழந்தைகள் ஆகியோர் திரும்பி வரவும். மூன்றாவது கட்டத்தில் குவைத் வர விருப்பமுள்ள மீதமுள்ள வெளிநாட்டவர்கள் திரும்பி வரவும் அனுமதிக்கப்படும் என்றும், இது உள்துறை அமைச்சகத்தினால் சமர்ப்பிக்கப்பட்டது மட்டும் என்றும், இதை செயல்படுத்த சுகாதார அமைச்சகம் மேலும் பிற அமைப்புகளின் மேலதிக ஒப்புதல் தேவைப்படும் என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளன. குவைத்தில் போக்குவரத்து சேவைகளுக்காக டிராஃபிக் KW என்ற அப்ளிகேஷன் பல்வேறு சேவைகளுக்காக ஸ்மார்ட் போனால் அனுமதிக்கப்பட்டுள்ளது. குவைத்திலிருந்து லெபனான் நாட்டுக்கு மருத்துவ உதவி பொருள் அடங்கிய 3வது விமானம் சென்றடைந்திருக்கிறது. எனது ஸ்கிரீனில் உள்ளவர் ராஜா முகமது. கடந்த 8 மாதமாக காணவில்லை. இவரை பற்றி தெரிந்தால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 65 66 53 54. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தினர் அறிவித்துள்ளனர். குவைத்தில் ஹவாலி பகுதியில் 500 மதுபாட்டில்களுடன் பாதுகாப்புத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குவைத்தின் பிந்தாஸ் பகுதியில் சாராய ஆலை நடத்தி வந்த பெண் உட்பட 4 நேபாள நாட்டை சேர்ந்தவர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். துபாயிலிருந்து கோழிக்கோடு சென்ற விமானம் நீளம் குறுகலான ஓடுபாதையில் பலத்த மழை காரணமாக பலமுறை தரையிறங்கி முயற்சி செய்து முடியாமல் விபத்தில் சிக்கி விமானம் 2ஆக உடைந்தது. விமானி, துணை விமானி உட்பட 17 பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர். இந்த விமான ஓட்டுநர் 30 வருட அனுபவம் உள்ளவர் என்றும், தன் உயிரை இழந்து முடிந்தவரை பயணிகளை காப்பாற்றிய விமானி என்றும் இவருடன் பயணித்தவர்கள் தெரிவித்துள்ளனர். குவைத்தில் இருந்து இந்தியாவுக்கு சுப்ரீம் டிராவல்ஸ் மூலம் 13ஆம் தேதி ஒரு விமானம் செல்லவிருக்கிறது. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 96 08 58 87, மேலும் 98 76 20 00. குவைத்தில் வைரஸினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 70,727, இறந்தவர்களின் எண்ணிக்கை 471, சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை 62,330. குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகளை பார்த்து உங்கள் அனைவரின் நல்லாதருடன் எனது இனிய பயணத்தை தொடர அடுத்த தகவலில் சந்திப்போம் என கூறி விடைபெறுவது உங்கள் ரசூல் அன்சார். நன்றி, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு